Vivo V29 சீரீஸ்ல முதல் ஸ்மார்ட் ஃபோன் இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க V29e. V சீரீஸ் அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், கேமராக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன்லையும் கேமராவில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது கூடவே வேறு என்னென்ன இருக்குன்னு குவிக் அன்பாக்சிங் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது தான் சேனல் நல்லா க்ரோ ஆகும். வாங்க குவிக்காக V29e என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ Vivo V29 உடைய பாக்ஸ் இப்படி தான் இருக்கு. பேக் சைடில் வந்து ஸ்டோரேஜ் வேரியன்ட், கலர், அதுக்கப்புறம் சார் வேல்யூவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹெட் 1.235 வாட் per kg, அதே பாடி 1.2 watt per kg. பாக்ஸ் ஓபன் பண்ணோடனே V29e ஸ்மார்ட் ஃபோன் ரொம்பவே ஸ்லீக்காக இருக்கு. அதுக்கப்புறம் யூசர் மேனுவல், நல்ல குவாலிட்டி டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க, சிம் இஜெக்டர் டூல், டைப் சி கேபிள், அதோட 44 வாட் சார்ஜர். ஸோ பாக்ஸில் என்னென்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. Vivo V29e பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கு. நம்ம கிட்ட இருக்காது ஆர்டிஸ்டிக் ப்ளூ கலர், இன்னொரு கலர் ஆர்டிஸ்டிக் ரெட் இருக்கு. அது கலர் சேஞ்சிங் பேக் பேனலோட வருது. ஸோ ரெண்டு கலருமே நல்லா இருக்கு. எது வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இங்க டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லீக்காக இருக்கு. 180 கிராம் தான். கையில் எடுக்கும்போது வந்து இன்ஹேண்ட் ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்கு. லைட் வெயிட் ஸ்லீக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. அதோட ஃப்ரண்ட்ல கர்வ்டு பேனலோட இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே ப்ரீமியமா இருக்கு. பேக் பேனல்ல கேமரா மாடியூல் சுத்தி வந்து ஒரு கோல்டன் ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹைலைட்டா இருக்கு. ஃபினிஷும் பார்த்தீங்கன்னா டுவல் ஃபினிஷ் மாதிரி. பாதி வந்து உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க, இன்னொரு பாதி வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷ் தான். ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் மஜஸ் எதுவுமே கேட்ச் பண்ணல. ஃப்ரேம்ஸ் வந்து கிளாசி ஃபினிஷோட கொடுத்துருக்காங்க. அதே போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட் சைடில் வால்யூம் அப் அண்ட் டவுன் இருக்கு. கூடவே பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. மேலே செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன், மைக், கீழே சிம் ஸ்லாட், மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. இங்கே சிம் ஸ்லாட் பொறுத்த வரைக்கும் டுவல் சிம்மோட கொடுத்துருக்காங்க. 2 சிம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒரு சிம் SD கார்டு போட்டு நீங்கள் ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். 1 TB வரைக்கும் ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு. அதே டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பிக் டிஸ்பிளே 6.78 இன்ச்சஸ்க்கு AMOLED பேனல் கொடுத்துருக்காங்க. AMOLED பேனல் அப்படிங்கிறதுனால இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரோட வருது. அதுவும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், உங்களுக்கு குவிக்காக அன்லாக் ஆகுது. இது கூடவே 120 Hz ஹையர் ரெஃப்ரெஷ் ரேட், வைட் 1 L1 சப்போர்ட்டும் இருக்கு. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் கர்வ்டு பேனல் இருக்கும்போது வந்து உங்களுக்கு பெசல்ஸே இருக்காது, ஒரு ஃபுல் வியூ டிஸ்பிளே மாதிரி தான் இருக்கும். இதுலையுமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு கர்வ்டு பேனல்ல டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. AMOLED பேனல் அப்படிங்கிறதுனால கலர்ஸும் நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. இங்கே பிளாக் கலர்ஸாக இருக்கட்டும், இல்லை கலர்ஃபுல் மூவிஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே பஞ்ச் ஹோல் நாச் கர்வ்டு பேனலில் டிஸ்பிளே குவாலிட்டி நல்லாவே இருக்கு. அதோட 1300 நிட்ஸ் கொடுத்துருக்கிறதுனால வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ணால் கூட டிஸ்பிளே தெளிவாகவே இருக்கு. அதே பெர்ஃபார்மன்ஸ்க்கு 5G ஸ்மார்ட் ஃபோன், ஸோ ஸ்னாப்டிராகன் 695 கொடுத்துருக்காங்க. இதோட கிளாக் ஸ்பீட் 2.2 GHz, Adreno 619, கூடவே ரேம் மேனேஜ்மெண்ட்க்கு LPDDR4X UFS 2.2 ஓட வந்திருக்கு. ஸ்னாப்டிராகன் 695 ஆல்ரெடி நிறைய ஸ்மார்ட் ஃபோனில் டெஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து ரொம்பவே கன்சிஸ்டன்ட் சிப், பட்ஜெட் கேட்டகரியில் ஒன் ஆஃப் த ஸ்டேபிள் சிப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட ANTUTU ஸ்கோர்ஸும் வந்து உங்களுக்கு 4 லட்சத்துக்கு மேலே இருக்கு. அதோட CPU த்ராட்லிங் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவுமே ரொம்பவே கன்சிஸ்டண்ட்டாக இருக்கு. உங்களுக்கு பெருசாக ஹீட்டும் ஆகலை. நார்மல் டே டு டே ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், இல்லை அப்பப்போ கொஞ்சம் கேம் விளையாடுவேன் அப்படின்னாலுமே ரெண்டுமே ஹேண்டில் பண்ணும். இதோட கேம் மோட்லயும் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்கு. கேம் விளையாடுறீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. அதே சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட் Android 13 FunTouch OS 13 தான் வருது. இங்க வந்து யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா FunTouch OS 13ல இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸ், அதாவது வந்து கால் ரெக்கார்டிங் ஃபீச்சர் அவைலபிளா இருக்கு. எதிராளுக்கு தெரியாம நீங்க கால் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். டுவல் ஆப்ஸ், ஆப் லாக் இதெல்லாம் இருக்கு. இது கூடவே வந்து சில ப்ளோட்வேர்ஸும் இருக்கு. எல்லாமே வந்து நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நீங்க ஃபோன் புதுசா வாங்கி ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து பர்சனல் ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஆப் ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் நல்லாவே யூஸ் பண்ணலாம். இங்கே ஹாட் கேம்ஸ், ஹாட் ஆப்ஸும் இருக்குது. அதையும் டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா FunTouch OS 13 நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ண முடியும். அதே நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் 5G ஸ்மார்ட் ஃபோன். கால் குவாலிட்டி செக் பண்ணி பார்த்தேன், ஜியோ சிம் கார்டில் கால் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. இங்கே 5G பேண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 7 5G பேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. N77, N78 ரெண்டுமே இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஹை ஃப்ரீக்வன்சி பேண்ட்ஸோட நீங்கள் 5G இதில் தாராளமாக யூஸ் பண்ண முடியும். 5G ஸ்பீட்ஸுமே நல்லா இருக்கு. அதோட இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய பிக்கஸ்ட் ஹைலைட் கேமரா தான். இது வந்து உங்களுக்கு டுவல் கேமராவோட இருந்தாலும் 64 மெகா பிக்சல் OIS சப்போர்ட்டோட மெயின் கேமரா, 8 மெகா பிக்சலுக்கு அல்ட்ரா வைட் கொடுத்துருக்காங்க. அதே ஃப்ரண்ட் கேமரா 50 மெகா பிக்சல் ஆட்டோ ஃபோக்கஸ் செல்ஃபி கேமராவோட வருது. இங்கே ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் Vivo V27 சீரீஸில் இருக்கக்கூடிய வெட்டிங் மோடும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் அவைலபிளாக இருக்குது. அதுவும் நான் செக் பண்ணி பார்த்தேன். இது கூடவே மைக்ரோ மூவி ஃபீச்சர் கொடுத்துருக்கிறதுனால சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுக்கணும் அப்படின்னா அதுவுமே நீங்கள் எடுக்கலாம். அதோட இமேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா OIS சப்போர்ட்
சப்போர்ட் இருக்கிறதுனால லைட் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கும்போது ரொம்பவே நல்லா கிறிஸ்பாக உங்களால் இமேஜஸ் கிளிக் பண்ண முடியுது. டீட்டெயில்ஸ் நல்லாவே இருக்குது. எவ்வளோதான் நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், நாய்ஸே இருக்காது, அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் நல்லாயிருக்கு. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்குறத விட கொஞ்சம் உங்களுக்கு வந்து சேச்சுரேட் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. பட் அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஏன்னா டீட்டெயில்ஸ் நல்லா இருக்கிறதுனால. வைட் ஆங்கிள் ஷாட்ஸும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ், டீட்டெயில்ஸ், டைனமிக் ரேஞ்சும் நல்லாயிருக்கு. லைட்ஸை கூட நல்லாவே இங்கே கண்ட்ரோல் பண்ணுது. அதே போர்ட்ரேட் ஷாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிடெக்ஷனாக இருக்கட்டும், பிளர் பண்ணுற எஃபெக்ட் நல்லாயிருக்கு. இதில் வெட்டிங் மோட்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. அதுவுமே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணலாம். நைட் ஷாட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக டீட்டெயில்ஸ் கேப்சர் பண்ணுது. சுத்தமாக நாய்ஸே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதே செல்ஃபி கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து இன்ஸ்டாகிராம் ரெடி அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி தான் காட்டுது. சப்ஜெக்டுடைய ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து சாஃப்டன் பண்ணி காட்டுது. பட் இது நிறைய பேருக்கு பிடிக்கும். அதோட வெட்டிங் மோட் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால வந்து போர்ட்ரேட் ஷாட்ஸுமே வந்து எட்ஜ் டிடெக்ஷன்ஸ், கலர்ஸ், எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணுது. அதே வீடியோ ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் ரியர் சைடில் உங்களுக்கு 1080 60 fps வரைக்கும் வந்து சப்போர்ட் இருக்குது. இதில் ரெக்கார்ட் பண்ணும்போது கலர்ஸ், டீட்டெயில்ஸ் நல்லா இருக்குது. 30 fpsல ரெக்கார்ட் பண்ணும்போது ஸ்டெபிலைசேஷன் நல்லாவே இருக்குது. அதே ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு 1080 30 fps வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. ஆடியோ பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஸ்பீக்கர்ஸோட தான் வந்திருக்கு. இங்கே ஆடியோ குவாலிட்டி நீங்களே கேட்டு பார்க்கலாம். ஸோ ஆடியோ குவாலிட்டி லவுடாக இருக்குது, டீசென்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே பேட்டரி கெப்பாசிட்டி 5000 mAh, கூடவே 44 வாட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து தாராளமாக ஒரு நாளுக்கு மேலே யூஸ் பண்ணலாம். நீங்கள் நார்மல் யூஸராக இருந்தீங்கன்னா பேட்டரி ஆப்டிமைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் கேம் கொஞ்சம் நேரம் விளையாடினா கூட பெருசாலாம் பேட்டரி ட்ராப் ஆகலை. ஸோ Vivo V29e இந்த ஃபீச்சர்ஸோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் ப்ரைஸ் இப்போ தெரிய வரல. லான்ச் ஆகும்போது தான் வந்து பிராண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் உங்களுக்கு நான் பின் பண்ணுறேன். எங்கள் ஃபோன் பொறுத்த வரைக்கும் டிசைன் ஸ்லீக்காக இருக்குது, கர்வ்டு டிஸ்பிளே, AMOLED பேனலாம் நல்லா இருக்கு. ஒரு ஸ்டேபிள் சிப், அதோட எக்ஸலண்ட் கேமரா, டீசென்ட் பேட்டரி கெப்பாசிட்டியோட இருக்கு. ஸோ ஓவராலாக Vivo V29e இந்த ஃபீச்சர்ஸோட எந்த ப்ரைஸ்க்கு வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.